திமுகலையும் நிறைய பேர் வந்து ஓசின்னு சொன்னாங்க. நான் அதுக்காக சொன்னேன். 4 பேர் என்ன வந்து அசிங்கமா பேசினா நீயும் பேசிடுவியா? நீங்களும் பேசிடுவீங்களா? மன்னிக்கணும், ஏன்னா நாங்களா தமிழர்கள், மரியாதையை கொடுத்து பேசுறோம். நீங்களும் பேசிடுவீங்களா? முதல்ல குஷ்புக்கு வந்து எப்படி வார்த்தைகளை பயன்படுத்துறது அப்படின்னு தெரியவே இல்லை. பிச்சுன்ற வார்த்தையை எப்படி சொல்லுவாங்க? எங்க இதுக்கு பேர் என்ன தெரியுமா? மக்கள் ஆட்சி. நிறைய பேர் மறந்து போனதால பாவம் புதுசா வர இந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியாம போகுது. மக்கள் ஆட்சி அப்படின்னா மக்கள் தான் அங்க தலைவர்கள். அங்க கீழே சிஎம், எம்எல்ஏ, எம்பி, மீதி பேர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் எம்ப்ளாயீஸ். புரியுதுங்களா? மக்கள் கிட்ட காசு வாங்குற சர்வன்ட்ஸ், கரெக்டா சொல்லணும்னா. அப்படி இருக்கும்போது அவங்க கொடுப்பாங்க, மக்கள் பிச்சை எடுப்பாங்களா? என்ன மாதிரியான விஷயம் இதுனே தெரியல. என் பணத்தை நான் ஏன் பிச்சையா வாங்கணும்? அதை நான் உங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கேன், நீ அதை எனக்கு பிரிச்சு கொடுக்குற. இந்த வகையிலன்னு சொல்லி அதுக்கான திட்டங்கள் அமைச்சு பிரிச்சு கொடுக்குற. அதுதான் அரசோட வேலை, அதுதான் அரசு செய்யுது. அதையும் நாங்க வேண்டாம்னு தான் சொல்றோம். நம்ம 1000 ரூபாய் கொடுத்து நீங்க எதையும் செய்ய வேண்டாம், எல்லாரையும் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி உண்டாக்குங்கன்னு. ஆனா அதுக்காக வர்றவங்க போறவங்க எல்லாம் என் மக்களை பிச்சை அப்படின்னு சொன்னா அதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாது. நுட்பமான அரசியல் தெரியாத ஒரு அரைகுறை ஒரு அரசியல்வாதியோட பேச்சாதான் இதை பார்க்குறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். ஏங்க தாராளமாக வருங்க. இப்போ நம்ம போட போகிற ஓட்டு, அதுக்காக தான் நான் தெளிவாக சொன்னேன். இங்கே நம்ம யாரை தீர்மானிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். இங்கே எல்லாருமே திருட்டு பசங்களாக இருக்காங்க. எனக்கு உண்மையாக இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல கஷ்டமாக இருக்குது. நான் எப்போதும் மக்களின் பிரதிநிதியாக இருக்கிறேன், அதனால சொல்கிறேன். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் எப்படி ஒரு எலெக்ஷனில் நிற்கணும்னா 250 கோடி செலவு அப்படின்னு நினைக்கிறீங்க? அப்போ நீங்கள் எத்தனை கோடி எடுக்க ஆசைப்படுறீங்க? எம்பியோட வருமானம் எவ்வளோங்க? 2 லட்ச ரூபா சம்பளங்க. 2 லட்ச ரூபா சம்பளத்துக்கு யாராவது 250 கோடி செலவு பண்ணுவாங்களா? பண்ணுறாங்களே. அப்போ இவங்க எல்லாத்தையும் எடுக்க போறாங்கன்னு அர்த்தம். அப்ப எடுக்கிறவங்க எப்படி நல்லவங்களா இருப்பாங்க? இப்ப இன்னமும் இப்படியே இது தொடர்ந்தா இந்திய நாடு இங்க ஒண்ணுமே இல்லாம போகும். கூட சேர்த்து நம்ம தமிழ்நாடும் அப்படி மாறும். மக்கள் தான் இதை மாற்ற வேண்டியது இருக்கு. 5 வருஷத்துக்கு போட போற ஒரு ஓட்டு உங்கள் மனசாட்சியின்படி சரியான ஒரு நபருக்கா இருந்தா மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைந்தபட்சம் 10 ஆண்டு காலத்திலேயாவது இருக்கும். இல்லங்க, நான் தெளிவா இருக்கிறேன். காங்கிரஸ் தான் வெற்றி பெறணும். ராகுலுடைய வெற்றி அப்படின்றது இந்தியாவோட வெற்றியா இருக்கணும். ஆனா அதுக்காக கண்மூடித்தனமா தமிழ்நாட்டில இருந்து நான் 38 பேர் அனுப்புவேன், நான் 39 பேர் அனுப்புவேன், புதுச்சேரியில் ஒருத்தர் அனுப்புவேன், அதெல்லாம் வேண்டாம். ஒரே கட்சிக்கு சேர்ந்து பிரிங்க. உங்களுக்கு எந்தெந்த தொகுதியில யார் யார் நல்லவர்கள் தெரியுறாங்களோ அவர்களை பிரிங்க. தமிழ்நாட்டோட ஓட்டு மட்டுமே அங்க காங்கிரஸோட வெற்றி கிடையாது. அந்த தெளிவு முதல்ல வரட்டும். ஏன்னா ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் தமிழ்நாடு அறிவு சார்ந்த மக்கள் இருக்கும் இடம் அப்படின்ற ஒரு மாநிலம்ன்ற அந்த ஒரு பெயர் வந்து நமக்கு கிடைக்கட்டும். அதனால சரியான நபர்களை அனுப்பி வைப்போம். மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். வணக்கம், என்னோட பேர் செங்குடி. நான் பன்னாட்டு பெண்கள் அமைப்போட தலைவர். இன்றைக்கி இருக்கிற எல்லா கட்சியும் இப்போ வந்து ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறது நம்முடைய வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலுக்காக தான். இங்கே ஒரு விஷயம் மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது என்ன அப்படின்னா, மத்தியில் வந்து யார், பிஜேபியா இல்லை காங்கிரஸா அப்படின்ற ஒரு தேடல் தான் எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ இதற்காக தான் இந்த கூட்டணிகளும் அப்படி உறுதியாகியிருக்கு. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி திமுக கூட்டணியோட காங்கிரஸ் இணைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாரும் பிளைண்டாக ஒரு விஷயம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், வேறு வழியே இல்லை, பிஜேபியோட இந்த மிகப்பெரிய அட்டூழியத்துலேருந்து வெளில வரணும் அப்படின்னு சொன்னால் காங்கிரஸுக்கு தான் நம்ம ஓட் பண்ணணும். அப்போ காங்கிரஸ் அங்கே வின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அப்போ கட்டாயமாக நாம் வந்து இங்கே காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் ஓட் போடணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னவோ அதில் பெரிய உடன்பாடெல்லாம் கிடையவே கிடையாது. காரணம், இப்படி தான் நம்ம 2019 நினச்சோம். 2019 இப்படி நினச்சி தான் எல்லாருடைய ஓட்டையும் வந்து தமிழ்நாட்டில் நம்ம தீர்மானித்தோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய வாக்குகள் மட்டுமே இந்தியாவில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறது கிடையாது. இந்தியாவில் வந்து கடைசியாக யார் வந்து நின்னாங்க அப்படின்னு சொன்னால் பிஜேபி தான். இப்போ நான் சொல்கிற இந்த வார்த்தையால் ஒருவேளை மறுபடியும் பிஜேபி வந்துட்டா இப்படிலாம் யோசிக்க வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தமிழக மக்களுக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்லுவேன். இங்கே நம்ம வந்து நிறைய இப்படி அதாவது பிளைண்டாக ஒரு விஷயத்தை யோசித்து நமக்கு பிடிக்காத, நமக்கு எந்த நன்மையுமே செய்யாத ஒரு எம்பியை நம்ம நாடாளுமன்றத்தை உருவாக்கிட்டோம். அது எனக்கு தெரிஞ்ச பெரிய பிழை அப்படின்னே தோணுது. இன்னைக்கு அதுக்காக நான் வந்து இங்கே திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே வேண்டான்னு சொல்கிறேன் அப்படின்னா அப்படி கிடையாது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் ஒருவேளை முன்னாடி நின்று அதே வேட்பாளர் இப்போவும் நிற்கிறாருன்னா அந்த 5 வருஷம் உண்மையாகவே அவர் உங்களுக்காக ஏதாவது செஞ்சாரா அப்படின்னு யோசிங்க. இல்லை புதுசாக ஒரு வேட்பாளரை போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேட்பாளர் நல்லவரா, அவர் செய்வாரா அப்படின்னு யோசிங்க. இந்த வட்டத்துக்குள்ளே பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எந்த கட்சி அப்படின்றது மக்கள் வந்து தீர்மானிக்க வேண்டியதில்லை. காரணம்
காரணம் நாம தீர்மானிக்கிறத வச்சு மட்டுமே மத்தியில் எல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. ஏன் இவ்வளோ கொடூரமாக பேசுகிறேன், வந்து திமுகவுக்கு எதிராக நிற்கிறேன்? 2021 திமுகவுக்கு ஆதரவாக பேசின அமைப்பு பன்னாட்டு பெண்கள் அமைப்பு. ஆனால் அதன் பிறகு அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே மத்தியில் நமக்கு பெரிய அழுத்தம் எந்த அளவுக்கு பாஜக உருவாக்குச்சோ அதே போல் மாநிலத்தில் இங்கே திமுகவும் நமக்கு பெரிய அழுத்தம். இதுக்கு முன்னாடி நம்மளால் வந்து 20,000 வாழ முடிஞ்சது. ஆனால் இன்றைக்கி கரண்ட் பில் மட்டும் 12,000 வருது. 10லேருந்து 12,000 சாதாரணமாக எங்கள் வீட்டு கரண்ட் பில் எல்லாம். அப்போ இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? இலவசங்களை வந்து கொடுக்குறாங்க. இலவசங்கள் யாருக்கு வேணும்? இலவசங்கள் தேவையற்ற ஒன்று. இப்போ நான் இங்கே திட்டுறதுக்காகலாம் வந்து இந்த இதை கொடுக்கல. மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன். 5 வருஷம் ஒருவேளை பழைய கேண்டிடேட் தான் இப்போவும் நிற்கிறாருன்னா யோசிங்க, அவருக்கு ஓட்டு போடலாமா வேண்டாவா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் புது வேட்பாளர் உங்களுக்கு நல்லது செய்வார் நம்புறீங்க அப்படின்னா அவருக்கு ஓட் போடுறதுக்கு தாராளமாக நீங்கள் முடிவெடுங்க. உங்களுடைய ஒரு வாக்கு உங்கள் மனசாட்சியின்படி நல்ல வாக்காக இருக்கட்டும். அந்த வாக்கில் கொண்டு போயிட்டு எந்த ப்ரெஷரையும் நீங்கள் நுழைக்கவே வேண்டாம். அது சரியான ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா நமக்கு மிஞ்சி ஒன்று இருக்குது. அது எதுனா எல்லா மக்களும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கடவுளை நம்புறாள். நமக்கு மிஞ்சி கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்தியா யார் ஆளணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்குவார். அதற்கான ஓட் பேங்கிங் நிச்சயமாக உருவாகும். அதை பாதுகாக்க அவர் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம நம்புவோம். நாம் நம்முடைய ஒரு ஓட்டை வீணாக்க வேண்டாம். இதே திமுக பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் நிற்கிறார் சிதம்பரத்தில். அவர் ஜெயிக்க வேண்டிய ஒரு நல்ல மனிதர். அவருக்காக வந்து ரவிக்குமார்னு சொல்லி விழுப்புரத்தில் ஒரு எம்பி நிற்கிறாரு. அவர் நாடாளுமன்றத்தில் என்ன செஞ்சார் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும், எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களுடைய வாக்குகளை வச்சு தான் அந்த 2 சீட் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த 2 சீட்டு கட்டாயமாக ஜெயிச்சே ஆகணும். அப்போ நம்ம இதை கன்சிடர் பண்ணணும். கூடவே தலைவர் திருமாவளவன் அவருக்காகவே நாம் ரவிக்குமார் அவரையும் வின் பண்ண வைக்க வேண்டியது இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க நிச்சயமாக தனக்காக வாழ மாட்டாங்க, மக்களுக்காக வாழ்வாங்க. அப்போ அவர்களை வெல்ல வைக்க வேண்டிய கட்டாயம் நம்முடையது இருக்குது. காங்கிரஸுடைய 10 பேர் 9+1 அவர்களை வெளில வைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. காரணம் என்னென்னா அப்போ தான் நமக்கு வந்து மத்தியில் காங்கிரஸ் அமையுன்ற ஒரு ஊர்ஜிதம் பிறக்கும். அதுக்காக சிலரெல்லாம் நல்ல கேண்டிடேட்ஸ் இன்னும் இருக்கலாம். யாருன்ற அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் நமக்கு அதுக்கு பிறகு தான் வரும். இப்போ 20 நாளைக்கு தான் சொல்கிறேன் இருக்காங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அதை மாதிரி தீர்மானம் செய்யுங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், திமுகவில் இருக்கிற எல்லாருமே ஓட் போட்டு நம்ம அமுச்சு வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி திமுகவில் நான் பேர் சொல்ல விரும்பல, எத்தனையோ எம்பிங்க மக்களை மனுஷங்களாக கூட மதிக்காதவங்களாக இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் எம்பின்னு போட்டுக்குவாங்க, அவங்க ஒரு லக்ஸரி லைஃப் வாழ்ந்துக்குவாங்க. அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இந்த பிரஷரை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தேவையற்றவர்களை மக்கள் உருவாக்கிவிட வேண்டாம். தமிழ்நாடு எப்பொழுதும் தெளிவான மண் அப்படின்றத இந்தியாவுக்கு நாம் எடுத்து காட்டுவோம். அதுக்காக இங்கிருந்து நல்ல நாடாளுமன்ற வேட்பாளர்களை நாம் தேர்வு செய்து அனுப்பி வைப்போம். மத்தியில் ஆட்சி அப்படின்றது நிச்சயமாய் தமிழ்நாடு மட்டும் அதை தீர்மானிக்காது. 28 மாநிலம் இருக்குது. மற்றபடி அதற்கும் மேலே கூட்டணி கட்சிகள் இணையிறது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அதிமுக நாளைக்கு மறுபடியும் பிஜேபி சேருமான்னு தெரியாது. இப்போ இந்த மாதிரியான முடிவுகள்லாம் சேர்ந்து தான் அதை உருவாக்க போகுது. அதனால் நாம் போடுற ஒரு வாக்கு நம்முடைய மனசாட்சியின் படியான ஒரு நல்ல வாக்காக இருக்கட்டும். இதுதான் மக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது. குஷ்பு வந்து சொன்னாங்க 1000 ரூபா பிச்சை போட்டால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, 1000 ரூபா தேவைதானா அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அவங்களும் பேசியிருக்காங்க. 500 1000 போட்டால் பிச்சை போட்டால் வந்துருமா? திமுகலேயும் நிறைய பேர் வந்து ஓசின்னு சொன்னாங்க. நான் அதுக்காக சொன்னேன், 4 பேர் என்னை வந்து அசிங்கமாக பேசினா நீயும் பேசிடுவியா? நீங்களும் பேசிடுவீங்களா? மன்னிக்கணும், ஏன்னா நாங்களாம் தமிழர்கள், அதனால் மரியாதையை கொடுத்து பேசுகிறோம். நீங்களும் பேசிடுவீங்களா? முதல்ல குஷ்புக்கு வந்து எப்படி வார்த்தைகளை பயன்படுத்துறது அப்படின்னு தெரியவே இல்லை. பிச்சைன்ற வார்த்தையை எப்படி சொல்லுவாங்க? எங்க இதுக்கு பேர் என்ன தெரியுமா? மக்கள் ஆட்சி. நிறைய பேர் மறந்து போனதால பாவம் புதுசாக வர இந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் போகுது. மக்கள் ஆட்சி அப்படின்னா மக்கள் தான் அங்கே தலைவர்கள். அங்கே கீழே சிஎம், எம்எல்ஏ, எம்பி மீதி பேர்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எம்ப்ளாயீஸ். புரியுதுங்களா? மக்கள்கிட்ட காசு வாங்குற சர்வன்ட்ஸ், கரெக்டாக சொல்லணுன்னா. அப்படி இருக்கும்போது அவங்க கொடுப்பாங்க, மக்கள் பிச்சை எடுப்பாங்களா? என்ன மாதிரியான விஷயம் இதுனே தெரியல. என் பணத்தை நான் ஏன் பிச்சையாக வாங்கணும்? அதை நான் உங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கேன், நீ அதை எனக்கு பிரித்து கொடுக்குற. இந்த வகையிலன்னு சொல்லி அதுக்கான திட்டங்கள் அமைச்சு பிரித்து கொடுக்குற. அதுதான் அரசோட வேலை, அதை தான் அரசு செய்யுது. அதையும் நாங்கள் வேண்டான்னு தான் சொல்கிறோம். நம்ம 1000 ரூபாய் கொடுத்து நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம், எல்லாரையும் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி உண்டாக்குங்கன்னு. ஆனால் அதுக்காக வர்றவங்க போகிறவங்கலாம் என் மக்களை பிச்சை அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாது. நுட்பமான அரசியல் தெரியாத ஒரு அரைகுறை ஒரு அரசியல்வாதியோட பேச்சாக தான் இதை பார்க்குறோம். வன்மையாக கண்டிக்கிறோம். மேம், தேர்தல் பத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மோடி வந்து 6000 கோடி கிட்டே வாங்கியிருக்காருதான் சொல்கிறாங்க. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க? மோடி வந்து 6000 கோடி வாங்கியிருக்காருன்னா அவர் இடி அனுப்புகிறாரு. இடி வந்து அவருடைய ஒன் ஆஃப் தி டிபார்ட்மெண்ட்டு. அந்த டிபார்ட்மெண்ட்டை அனுப்புவார். உடனே மார்ட்டின் போன்றவர்கள் எடுத்துகிட்டு போய் கோடியாக கொட்டுவாங்க. மார்ட்டின் தான் இவ்வளோ பெரிய இந்த ஆன்லைன் ரம்மியெல்லாம் நடத்துகிறாரு அப்படின்ற விஷயமே நம்ம யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இந்த எலக்ட்ரால் பாண்ட் தான் நமக்கு எல்லாத்தையும் ரொம்ப வெட்ட வெளிச்சமாக காமிச்சிருக்கு. ஸோ இது என்ன அப்படின்னா, இது ஒரு விதமான வந்து மிரட்டல். கழுத்தில் கத்தி வச்சு மிரட்டுவாங்க தெரியுமா? பேக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுக்குறியா இல்லை வெட்டிடவா அப்படின்னு. அதுதான் இடி அது வந்து கத்தி வச்சு மிரட்டுது. இவங்க பேக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. என்ன
என்ன மாதிரியான நாடுன்னே தெரியல. கார்ப்பரேட் கம்பெனி ஒரு விதமாக சம்பாதிக்குது, இவங்களை கார்ப்பரேட்டை விட மிதமிஞ்சி அளவுக்கு ஒரு விதம் சம்பாதிக்கிறாங்க. திமுக இதை வந்து எடுத்து பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு. ஏங்க நான் என்ன சொல்கிறேன், 28 மாநிலத்துக்கு ஹெட்டாக இருக்கிற ஒரு 6000 கோடி வாங்கியிருக்காரு, ஒரே ஒரு மாநிலத்துக்கு ஹெட்டாக இருக்கிற நீங்கள் 509 கோடி வாங்கியிருக்கீங்க. அது எப்படி நீங்கள் நல்லவர்னு சொல்ல முடியும்? அப்படி டிவைட் பண்ணி பார்த்தா கூட நீங்கள் தானே எக்ஸ்ட்ரா வரீங்க. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு விதமான என்னென்னா, தப்பு செய்கிற எல்லாருக்கும் நாங்கள் உடந்தையாக இருப்போம், அவர்களை பாதுகாப்போம். இங்கே எத்தனை பேர் ஆன்லைன் ரம்மியில் செத்தாங்க, அத்தனை பேரோட குடும்பங்களுக்கு இன்றைக்கி வாங்க நீங்கள் 2 பேரும் பதில் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாரையும் கேட்குறோம். அதாவது நீங்கள் எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக வாங்கிட்டீங்கன்றதுனால உங்களை குற்றவாளி யாரும் தீர்க்கல, ஆனால் நீங்கள் எதுக்காக வாங்கியிருக்கீங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் தவறு செய்பவர்களுக்கு உடன்படுவதற்காக தான் இதை செய்கிறீங்க. இன்றைக்கி போதைப் பொருளுக்காக ஒரு விஷயம் வரும்போது அவங்க எங்கள் கட்சியில் யார் வேணால் வருவாங்க போவாங்க, அந்த ஷாதிக்கும் எங்களுக்கும் ப்ராப்ளம் இதுவே கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க. அது எப்படிங்க இவ்வளோ 2000 கோடி 3500 கோடி 2000 கிலோ போதைப் பொருளை வந்து ஒரு மனுஷன் இது வரைக்கும் கண்டுபிடிச்சது மட்டும் சொல்கிறேன். அதை ஒரு திமுகவுடைய அயலகத்துறையில் இருக்கிற ஒருத்தர் பண்ண முடியும். அப்போ அதுக்கு சப்போர்ட்டாக இவங்க இருக்காங்க. இப்போ எல்லாவற்றையும் இவர்கள் ஆதரிக்கிறார்கள். இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வேணும். என்னைக்கு இவங்க பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா வைக்கிறாங்க, இவங்க மதுபானத்தை இன்னைய வரைக்கும் வந்து நிறுத்தணும்னு முடிவு பண்ணலை, இவங்க மக்களுக்காக எதையும் யோசிக்காமல் செய்கிறாங்களோ அன்றைக்கி எங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கணும். அது புரியாதனால இன்றைக்கி ஒன்று ஒன்றா வருது. ஆன்லைன் ரம்மி வருது, போதைப்பொருள் ஷாதிக் போன்றவர்கள் வெளில வராங்க, இன்னும் எவ்வளோ வருமோ தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அத்தனை பேருமே மக்களுக்கு ஆகாதவர்கள் தான். ஏங்க தாராளமாக வருங்க. இப்போ நம்ம போட போகிற ஓட்டு அதுக்காக தான் நான் தெளிவாக சொன்னேன். இங்கே நம்ம யாரை தீர்மானிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். இங்கே எல்லாருமே திருட்டு பசங்களாக இருக்காங்க. எனக்கு உண்மையாக அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல கஷ்டமாக இருக்குது. நான் எப்போதும் மக்களின் பிரதிநிதியாக இருக்கிறேன், அதனால் சொல்கிறேன். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் எப்படி ஒரு எலெக்ஷனில் நிற்கணும்னா 250 கோடி செலவு அப்படின்னு நினைக்கிறீங்க? அப்போ நீங்கள் எத்தனை கோடி எடுக்க ஆசைப்படுறீங்க? எம்பியோட வருமானம் எவ்வளோங்க? 2 லட்ச ரூபா சம்பளங்க. 2 லட்ச ரூபா சம்பளத்துக்கு யாராவது 250 கோடி செலவு பண்ணுவாங்களா? பண்ணுறாங்களே. அப்போ இவங்க எல்லாத்தையும் எடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ எடுக்கிறவங்க எப்படி நல்லவங்களா இருப்பாங்க? இப்போ இன்னமும் இப்படியே இது தொடர்ந்தா இந்திய நாடு இங்கே ஒன்றுமே இல்லாமல் போகும். கூட சேர்த்து நம்ம தமிழ்நாடும் அப்படி மாறும். மக்கள் தான் இதை மாற்ற வேண்டியது இருக்குது. 5 வருஷத்துக்கு போட போகிற ஒரு ஓட்டு உங்கள் மனசாட்சியின்படி சரியான ஒரு நபருக்காக இருந்தால் மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைந்தபட்சம் 10 ஆண்டு காலத்திலேயாவது இருக்கும். இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க? இல்லைங்க, நான் தெளிவாக இருக்கிறேன். காங்கிரஸ் தான் வெற்றி பெறணும். ராகுலுடைய வெற்றி அப்படின்றது இந்தியாவோட வெற்றியாக இருக்கணும். ஆனால் அதுக்காக கண்மூடித்தனமாக தமிழ்நாட்டிலேருந்து நான் 38 பேர் அனுப்புவேன், நான் 39 பேர் அனுப்புவேன், புதுச்சேரியில் ஒருத்தர் அனுப்புவேன், அதெல்லாம் வேண்டாம். ஒரே கட்சிக்கு சேர்ந்து பிரிங்க. உங்களுக்கு எந்தெந்த தொகுதியில் யார் யார் நல்லவர்கள் தெரிகிறாங்களோ அவர்களை பிரிங்க. தமிழ்நாட்டோட ஓட்டு மட்டுமே அங்கே காங்கிரஸோட வெற்றி கிடையாது. அந்த தெளிவு முதல்ல வரட்டும். ஏன்னா ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் தமிழ்நாடு அறிவு சார்ந்த மக்கள் இருக்கும் இடம் அப்படின்ற ஒரு மாநிலம்ன்ற அந்த ஒரு பெயர் வந்து நமக்கு கிடைக்கட்டும். அதனால் சரியான நபர்கள் அனுப்பி வைப்போம்.